Selamat pagi. Saya dari Cameron Island. Nama saya Siva. Saya wakil daripada Blue Valley. Kita ada masalah 4 orang tidak dapat lesen TL. Kita sudah mohon sudah banyak lama. Kita minta Dewan Mani. Dia pun janji juga. Okeylah, kita pun selesai. Sama-sama kita kerja. Lepas tu dia ada bagi surat sokongan. Kita bawa pergi pejabat tanah. Masa kita bagi surat kepada pejabat officer dekat pejabat tanah, dia bilang, ini surat sokongan. Sekarang saja saya mau report polis. Saya tanya mengapa? Ini orang YB yang bagi ini surat. Saya tak kisah YB ke siapapun, saya tak peduli. Surat sokongan daripada YB, saya mau masuk dalam lockup. Okey, lepas tu saya ada jumpa Dewan Mani. Saya bagi tahu, tuan, dia ada bagi tahu macam ini, surat sokongan lu bawa lagi satu kali kita mau masuk penjara. Mengapa lu YB? Surat YB pun tak laku juga. Lepas tu dia bagi macam-macam surat. Berapa kali kita bawa dekat pejabat tanah pun sama juga. Kita punya masalah tak ada selesai. Sudah berapa kali lah kita, 2 kali dia sudah undi dekat sana. 2 kali pun kita sudah banyak kali sudah naik dia punya office. 1 kali pun dia tak ada yang buat kerja. Janji manis kena tipu juga. Setiap kali kita pergi, dia yang cakap yang manis, yang muka yang banyak hebat punya orang. Satu pun tak guna punya orang. Dewan Mani, dia sudah datang dekat sini, kita pun happy juga. Tapi dia sudah datang tempat yang baik punya. Janganlah percaya Dewan Mani. Betul-betul hantu dia. Kita punya hati pun sudah banyak sudah hancur lah. Pasal dia punya kata-kata yang manis. Tipu rakyat. Setiap kali dia bilang, saya boleh buat ini. Dia terus pergi satu bukit, dia tunjuk, ini tempat lah rakyat boleh dapat. Setiap kali janji macam itu. Dia pergi satu longkang, dia kata, ini tempat lah orang punya. Dia pergi satu tempat saja, dia boleh tunjuk. Macam-macam dia bilang. Janji kosong. Tipu betul. Janganlah percaya Dewan Mani. Kita depan dia punya mata pun kita boleh bilang. Kita sudah ada penduduk 4 orang tak dapat lesen. Kita sudah bilang semua orang pun sama jugalah. நாங்க இங்க வந்த காரணம் Dewan Mani வந்து கேமரன் மலையில வந்து எந்த ஒரு வேலையும் அவர் செய்ய கிடையாது. எதுமே சொல்லுவாரு, அது முடிக்கிறதுக்கு வந்து அவர்னால முடியாது. அவரோட வார்த்தைகள் எல்லாம் வந்து இனிப்பா இருக்கும். அவரோட முகம் வந்து அப்படியே அவ்வளோ செழிப்பா இருக்கும் நம்மள்ட்ட பேசும்போது. ஆனா நம்மளும் அதை நம்பி செய்வாருன்னு நம்பிக்கிட்டே அவர் பின்னாடி போனா கடைசியில வந்து ஏமாந்து கடைசியில நம்ம தான் போயிட்டு ஒரு மூலையில உட்கார்ந்துருக்கணும். அவரு தேய்ச்சிட்டு அவரு நல்ல ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. நம்மளுக்கு எந்த ஒரு வாழ்க்கையும் கிடையாது. மக்களோட பிரச்சனையில இறங்கி செய்யுங்கன்னு சொன்னா இறங்கவும் மாட்டாரு. கேட்டா நான் செய்யறேன் என்னைக்கு போய் செய்ய போறாரு? 2 இதுலயும் அவரு செய்ய கிடையாது. இதுக்கு மேல இதுல செய்ய போறாரு. இப்ப சுங்கை ஸ்போர்ட்ல வந்து இங்கேயும் இங்க உள்ள மக்களையும் எல்லாத்தையும் ஏமாத்த போறாரு. நீங்களும் கண் விழித்து காதல் நாங்க சொல்றதை கேட்டு தயவு செய்து அவருக்கு ஓட்டு போடாதீங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சோ அதே பிரச்சனை தான் இங்க நடக்க போகுது. இங்க உள்ள YB ஜெயக்குமார் வந்து சுங்கை ஸ்போர்ட்ல ஜெயிச்சாரு. கேமரன்ல வந்து எங்களோட பிரச்சனையை வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு போய் பேசி நாங்க ஜெயில இருக்கும்போது எங்களுக்கு வந்து ஆதரவா பேசி எங்களை வெளியே எடுத்தாரு. நாங்க Dewan Mani கிட்ட கேட்கும்போது Dewan Mani சொன்னாரு, நாங்க வந்து நஜீப் கிட்டே பேசி உங்களை வெளியாக்கி இருக்கோம்ட்டு. எந்த ஒரு இஷ்யூவும் எங்க மேல வந்து அவரு இது பண்ணதே கிடையாது. எந்த ஒரு ஆதரவா எங்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணது கிடையாது. நாங்க ஜெயில இருந்ததும் Dewan Mani ஒரு காரணம் தான். இங்க இருந்து அங்க போயிட்டு அவங்களை உள்ளுக்கு தான் போடணும். இவங்களோட எண்ணம் பூரா இப்படிதான். மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நாங்க பார்க்க முடியல.
தேவமணி வந்து கொலை செய்யறனா பயங்கரமா செய்வாரு. பேச்சால சிரிச்சு செய்வாரு, பின்னாடி வந்து கொலை செய்யற மாரி போய்கிட்டே இருப்பாரு. நம்ம நம்பணும்னு சொன்னா யாருக்கு உண்டி போட்டா அவங்க செய்வாங்களோ அவங்களுக்கு உண்டி போடணும். இந்த தேவமணிக்கெல்லாம் போட்டு அந்த உண்டிக்கும் கேவலம், இருக்கிறவங்களையும் நம்ம வந்து கேவலப்படுத்தக்கூடாது. இப்ப ஜெயக்குமார்லாம் எவ்வளோ தொலைவுக்கு இறங்கி, அவர்கிட்ட பணம் இல்லை, பணம் இருந்தா இன்னும் மேற்கொண்டு செய்ய முடியும். அவரும் பணத்துக்காக அரசாங்கத்துக்கிட்ட வந்து முறையிட்டு கடைசியில வந்து கிடைக்காம போயிருச்சு. ஆனா கிடைச்சிருந்தால் கண்டிப்பா சுங்கை ஸ்போர்ட் மக்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்லது செஞ்சிருப்பாருன்ட்டு நாங்க நம்புறோம். Janganlah undi di Devamani, tolong undilah Jaykumar.